வணக்கம் நண்பர்களே, ஜிஎம் ஆடியோ கோயம்புத்தூர். இது ஒரு rework amplifier. கம்ப்ளீட் ஒர்க் ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இதை நம்ம அந்த இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி முடிஞ்ச வரைக்கும் ஒயர் வந்து கசகசன்னு இல்லாமல் ஓரளவுக்கு நீட்டாக பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக நம்ம செலெக்ஷன் பண்ணி போர்டோ இன்னும் இல்லை, இதில் நீ ஈச்சிங்க எல்லாம் அடிஷனலாக எல்லாம் மாற்றி எல்லாம் பண்ணும்போது எல்லாமே ஹெவியாக தான் இருந்தது. ஓகேன்னா அதை மட்டும் நீட்டாக சர்வீஸ் பண்ணி ஒயரிங்கில் கம்ப்ளீட்டாக மாற்றி போட்டாச்சு. இதை நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒயரிங் ஓரளவுக்கு நீட்டாக பண்ணி கொடுத்தாச்சு.